ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் vlog தான். ஸோ மார்னிங்லேருந்து நான் என்னென்ன வேலைலாம் குட்டி குட்டியாக பண்ணுவேன் அப்படின்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இதோடையே வந்து பழைய வீடியோஸ் நம்ம வந்து மணி சேவிங்க்கு நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் சில டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதையும் வந்து நான் இந்த வீடியோவில் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ காலையில் வந்து பூ பறிக்கிற வேலைலாம் இருந்தது, அதை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு ரிலாக்ஸ்டான மார்னிங் தான். ஸோ காலையில் வந்து நான் 5:45 அந்த டைம் போல் வாக்கிங் எல்லாம் போயிட்டு ஒரு 7 o'clock போல் நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா தான் வந்து வீட்டு வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நைட் வந்து கொஞ்சம் மாவு அரைக்கிறதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஊரெல்லாம் வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்த உடனே வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போடுற பாத்திரத்தெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல அடுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடம் கொஞ்சம் க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி வந்து கீழே ஸ்டோர் ஆகிறதுக்காக நான் கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நீட் ஆகிடும் அந்த இடம். இல்லைனா தண்ணி அந்த மாதிரியே அப்படியே வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நம்ம யோசிப்போம் எங்கே இருந்துடா ஸ்மெல் வருது அப்படின்னு. ஆனால் யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி தண்ணி தேங்க விட்டோம்னாலே அது வந்து பயங்கர ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வெசல் ட்ரெயின் பண்ணுற பாத்திரம், அது கீழே உள்ள ட்ரே எல்லாத்தையும் நான் வந்து கழுவி வச்சுருவேன். அதே மாதிரி குக்கிங் என்ன பண்ண போகிறோம் நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா காலையிலே. அதுக்கு தேவையான பாத்திரத்தை மட்டும் நான் எடுத்து மேலேயே வச்சுருவேன். அதுக்கப்புறம் அது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா குக்கரு பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கப்போர்ட்ஸில் நான் அடிக்கிற போகிறேன். ஸோ பால் காய்க்க போகிறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து நான் கவுண்டர் டாப்பில் கேஸ் ஸ்டவ் மேலேயே வச்சுருவேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், கேஸ் ஸ்டவ் மேலேயே நான் வச்சுட்டேன். அதே மாதிரி சின்ன குக்கர் வந்து எனக்கு தேவைப்படும், அதனால் அதெல்லாம் அங்கே வச்சுட்டேன். ஸோ அதுக்கு நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வெசல்ஸ் மட்டும் எடுத்து வைக்காமல் மற்ற வெசல்ஸ்லாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து கட்டிங்கு சாப்பிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்றா சமைக்க வேண்டியதான். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெனு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து தயிர் சாதம் போதுன்ட்டாங்க மத்தியானம், அதனால் நான் குழம்பு வைக்கிற வேலை இல்லை. ஸோ காலையில் வந்து தோசையும் சட்னியுமே வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். மத்தியானத்துக்கு வந்து கர்ட் ரைஸ் ஏதாவது ஒரு பொரியல் மட்டும் பண்ணால் முடிஞ்சிச்சு. ஸோ தயிர் வந்து ஊற்ற மறந்துட்டேன் நைட்டு. கொஞ்சம் வந்து மேகிக்கு தனியாக தயிர் எடுத்து வச்சுட்டு பால் காய்ச்சிட்டு நான் வந்து உரையும் ஊற்றிட்டேன். காய்க்கும் போது இந்த ஆடை வரும் இல்லையா, ஸோ அதை எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சம் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. பாதாம் நைட்டு ஊற வச்சுருந்தது, அதையும் தோல் எடுத்து வச்சுட்டேன். இங்கே மேகிக்கு வந்து ரைஸ் நைட்டே ஊற வச்சுருவேன். ஏன்னா காலையில் வந்து எழுந்த உடனே அவனுக்கு பசிக்கும். ஸோ அதனால் நைட்டே ரைஸ்லாம் ஊற வச்சாச்சு. இங்கே வந்து தோசை மாவுக்கு வந்து நான் மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரிசி உளுந்து எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்தது லாஸ்ட் டைமு, அதனால் அந்த மாதிரி அரைக்க போகிறேன். மேகி வந்து இந்த டைமில் நான் குக் பண்ணுற டைமில் கரெக்டாக வெளில வந்துட்டா. ஸோ அவளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். அடுத்தது வந்து நான் வந்து வேலை காலையில் குக்கிங் பண்ணும்போதே வந்து நான் கடகடன்னு இந்த வெங்காயம் உரிச்சு வைக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து காலையில் சமைக்கும் போதே கடகடன்னு உரிச்சிருவேன். அதுக்குன்னு தனியாக ஒரு நேரம் ஒதுக்கி நம்மளால் பண்ண முடியாது. டைம் இருக்குன்னா பண்ணலாம், பட் இல்லைன்னா நான் இந்த மாதிரி சுறுசுறுப்பாக எப்போ நம்ம வந்து கிச்சனில் இருக்கோமோ அந்த டைம்லேயே மேக்ஸிமம் வேலையை முடிச்சுக்கிறது. ஸோ வந்து கார சட்னி தோசை வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து மேகிக்கு வந்து இந்த ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த காலோட நகத்துக்கு உள்ளெல்லாம் வந்து அப்படியே முடி நிறைய வளர்ந்துருச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் வெட்டி விட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த மீன் டைமில் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, ஹஸ்பண்ட் வந்து இன்னும் சாப்பிடல. சரி வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நடுவில் நம்ம ஏதாவது வேலை இருந்தால் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த செடிக்கு அடியில் வந்து இந்த காஞ்ச இலையெல்லாம் அப்படியே வந்து டெபாசிட் ஆகிருந்தது. நம்ம வெளியில் மண் தரையில் வைக்கிறோம் அப்படின்னா அதை அப்படியே பெருக்கி தள்ளிடலாம். பட் இந்த மாதிரி அது இடுக்கில் போய் உட்காந்துக்குதா. ஸோ அதனால் அதுக்கு தனியாக ஒரு நாள் உட்காந்து க்ளீன் பண்ணணும். அப்பப்போ காஞ்சலை எடுக்கிறது தான். சிலது வந்து அதுவே உதிர்ந்துடும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வந்து ஒரு 5 பூ பூத்திருந்தது. அந்த பூத்த பூ எல்லாமே என்ன ஆச்சுன்னா ஒன்று ஒன்றா உதிர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து இந்த ரோஸ்லாம் வைக்கணுன்னா பயங்கர ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளே வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு செடி, அதுலேருந்து ஒரு பூவை பறிக்க கூட நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் அந்த 5 ரோஸையுமே பறிக்கவே இல்லை. அது பாட்டு வந்து வளரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அதுவாக என்றைக்கு உதிருதோ அதுக்கு அன்றைக்கி வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெளியில் எடுத்த உடனே எல்லாமே உதிர்ந்துருச்சு. அதனால் நான் அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். எப்போவுமே ரோஸ் செடி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கட் பண்ணி விட நல்லா வளரும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நான் இதுக்கும் ட்ரை பண்ணேன். இப்போ வரைக்கும் காட்ஸ் கிரேஸில் நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் இந்த டைமும் வந்து
எந்த இடத்துல பூத்துருந்தோ அந்த இடத்துல அழகாக கட் பண்ணி விட்டுட்டு காஞ்ச இலை, அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து தொட்டிக்குள்ளே விழுந்திருந்த காஞ்ச இலை எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து செடி வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அது பார்க்கவே ஒரு ரம்மியமாக இருக்கும். மேகி வந்து இங்கே அழகாக கொடுத்துட்ருந்தா அவனுக்கு வந்து அந்த இது பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப அட்டகாசம் பண்ணுவான். அது வந்து இந்த மிஷினோட சத்தம் வரும்ல, இந்த ட்ரிம்மரோட சத்தம் வரும்போது விடவே மாட்டான். ஆனால் இப்போலாம் வந்து ரொம்ப பழகிட்டான். இப்போ வந்து என்ன பண்ணாலும் அப்படியே அமைதியாக படுத்திருப்பான். அதனால ஹஸ்பண்ட் வந்து ஒரு 2 சத்தம் போட்டாங்கன்னா அப்படியே அமைதியாக உட்காந்துப்பான். ஸோ இந்த ரோஸ் எதெல்லாம் வந்து நான் எடுத்து வைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹேர் ஆயில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கூட. நான் வந்து வீட்லேயே தயாரிக்கிறதாங்க யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த ரோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு காஞ்ச இலையெல்லாம் மட்டும் குப்பையில் போட்டுருவேன். ஸோ காலையிலே வந்து நான் சொன்னேன் இல்லையா, இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி தோசைக்கு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதனால் தோசை மாவையும் கையோடு அரைச்சிடலாம். ஏன்னா இன்னும் ஹஸ்பண்ட் வந்து ட்ரிம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த மீன் டைமுக்குள்ளே எவ்வளோ வேலையை கிச்சனுக்குள்ளே முடிக்க முடியுமோ முடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இந்த வெயில் சீசனில் நிற்க முடியல. கிச்சனில் என்ன தான் வந்து ஃபேன் இருந்தது, என்ன தான் காற்று வந்தாலுமே வந்து நம்மளால் நிற்க முடியல. ஸோ இங்கே வந்து மேகிக்கு சாப்பாடு வச்சாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு வந்து எங்களுக்கு புடலங்காய் வந்து பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் போட்டு பொரியலும் பண்ணி வச்சுட்டேன். மத்தியானம் ஹஸ்பண்ட்க்கு வந்து தயிர் சாதம், எனக்கு வந்து ரசம் இருக்குது. ஸோ இங்கே வந்து பால் பாத்திரம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். பால் வந்து காய்க்கணும் ஈவினிங்காக. ஸோ அதனால் பால் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். மாவும் அரைச்சிட்டு நான் எல்லாத்தையும் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன் புளிக்கிறதுக்காக. இதெல்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக என்னோடய டுடூ லிஸ்ட்டில் இருந்த ஒரு விஷயம் வந்து இந்த க்ராக்கரி யூனிட்டை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். எப்போவுமே நம்மளுக்கு ஒரே மாதிரி இருந்தால் பிடிக்காதுல்ல, கொஞ்சம் மாற்றி வச்சுருந்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ க்ராக்கரி யூனிட்டில் வந்து கொஞ்சம் பேக்கிங் ஐட்டம்லாம் நிறைய வாங்க வந்து ஒன்று ஒரு இடத்துல இருந்தது. ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, பேக்கிங் ஐட்டம் அந்த பேனு அது எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு பிளேட்ஸு டம்ளர்ஸ் எல்லாம் வந்து இன்னொரு சைடில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அதை பண்ணிகிட்ருந்தேன். இது பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள்கிட்ட ஒரு குட்டி டிப் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் இப்படி 1 இயரில் வந்து 5 lakhs வந்து சேர்த்தேன் அப்படின்றது. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் அதோட லிங்க் கொடுக்குறேன். ஒரு வேளை நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோக்கு கீழே ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்கிட்ட வந்து ஒரு 50,000 rupees இருக்குது, நான் எந்த மோடில் வந்து சேவ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓகே, அவங்களுக்கு சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் இருக்குல்ல. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எப்படி சேவ் பண்ணுறீங்க, நாங்கள் எப்படி சேவ் பண்ணலான்னு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. நான் வந்து ஒரு சின்ன கதை வச்சுட்டே அதை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்படி ப்ராக்டிக்கலாக பண்ணேன்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பணம் சேர்க்கணும், ஒரு விஷயம் வாங்குகிறோம், இப்போ வீடு வாங்கணும் அப்படின்னு நாங்கள் யோசித்தப்போ வந்து பணம் சேர்க்கணும் அப்படின்ற இந்த டைமில் ஃபஸ்ட்டு தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ் எதெல்லாம் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எனக்கு வந்து தேவையில்லாமல் இருக்குது அப்படின்ற எக்ஸ்பென்சஸ் எதுன்னு தோணுச்சுன்னா, நான் வந்து இந்த ஏதாவது ஒரு கடைக்கு போனேன் அப்படின்னா முதல்ல போய் இந்த ஹேண்ட்பேக் செக்ஷனில் தான் நிற்பேன். அதே மாதிரி வந்து ஸ்லிப்பர்ஸ் வாங்குறது, அப்புறம் வந்து தோணும் போதெல்லாம் ட்ரெஸ் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது, இல்லை கடையில் வாங்குறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், இல்லை நம்மளுக்கு வந்து லாங் டேர்மாக ஒரு ட்ரீம் இருக்குது அப்படின்னா தேவையில்லாத அனாவசிய செலவுகள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணோம். ஒரு குட்டி கதை வச்சுட்டு நான் சொல்கிறேன். ஒரு 2 பேர் வந்துட்டு ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருந்தாங்களாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விலையுயர்ந்த கல் இருந்துச்சான். அந்த கல்லை பார்த்தோன்னே இவங்களுக்கு பயங்கர ஆசை வந்துருச்சான். ஆனால் வந்து அவங்க அப்பா சொன்னாராம், இல்லை அந்த கல்லெல்லாம் எடுக்காது, அது ரொம்ப காஸ்ட்லியான கல் மாதிரி தெரியுது, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்களாம். அப்பா பேச்சை கேட்டு அந்த 2 பசங்களும் போயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து திருப்பி ஒரு 2 பேர் வந்தாங்களாம், அவங்க அப்பா கூட வந்தாங்களாம். ஆனால் அவங்க பார்த்தோன்னே இந்த கல்லை எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சா. அப்பா பேச்செல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. வாங்கடா அந்த கல்லை எடுத்துடலான்னா அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அந்த கல்லை எடுத்தாங்களாம். அப்போ அண்ணன் சொன்னாரா, எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் என்ன நினச்சாரா, அவன் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டும், அவனை கொன்னுட்டு இந்த மொத்த கல்லையும் நானே எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சாராம். இன்னொருத்தர் வந்து அந்த தம்பிக்காரர் போய் சாப்பாடு வாங்க வந்தார்ல, அவர் நினச்சாரா, இவனுக்கு சாப்பாட்டில் விஷத்தை வச்சிட்டோம் அப்படின்னா அண்ணன் செத்துருவான், நம்ம வந்து மொத்த சொத்தையும் எழுதிடலாம் அப்படின்னு நினச்சாராம். ஸோ வந்து ஒரு சின்ன பொருளுக்கு ஆசைப்பட்டு உயிர் தான் போனது மிச்சம் இல்லையா. ரொம்ப அளவுக்கு மீறி எதையுமே ஆசைப்படக்கூடாது. தண்ணீர் கடை பப்பு எப்படி ஹார்ட் பீட் எப்படி அடிக்குது.
இது வந்து அப்பா அம்மா வந்து லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ எடுத்த விலாக் தான். ஸோ அந்த டைமில் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த வீடியோவோட நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து ஈவினிங்காக வந்து முட்டுக்காடு போட் ஹவுஸ்க்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக நிஜமாவே பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து ஸ்பீட் போட் எடுத்திருந்தோம். ஸ்பீட் போட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1000 rupees 8 பேருக்கு. ஸோ நாங்கள் 4 பேர் போயிருந்தோம், இன்னொரு 4 பேர் வந்து அக்கம்பெனி பண்ணிக்கிட்டாங்க. ஸோ 1000 rupeesல வந்து 20 minutes ரைடு கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக நார்மலாக போவாங்கன்னு நினச்சோம், ஆனால் பயங்கர ஷேக்கியாக சூப்பராக இருந்தது. எக்ஸைட்டிங்காக த்ரில்லிங்காக இருந்தது. எங்கள் அம்மா வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி அதில் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இது வரைக்கும். அவங்க வந்து போட்டில் போன எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பட் ரொம்ப த்ரில்லிங்காக ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அவங்க பயப்படுறத பார்த்து எங்கள் எல்லாருக்குமே பயமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அது ரொம்ப த்ரில்லாக இருந்தது. இந்த போட் தான் நாங்கள் எடுத்திருந்தது. இந்த மாதிரி ஸ்பீட் போட் தான் எடுத்திருந்தோம். ஆக்சுவலி இப்போ வந்து இவங்க ரிட்டர்னில் வராங்க, இங்கே பார்க் பண்ண வராங்க. பட் நாங்கள் வந்து போனது வந்து ஒரு பெரிய ஏரியா, அந்த ஃபுல் லேக்குமே சுற்றி காட்டினாங்க. வாட்டர் வந்து நல்ல டெப்த் இருந்தது. கொஞ்சம் உள்ளே ஆழமாக போக போக வந்து கொஞ்சம் தண்ணி வந்து க்ளீனாக இல்லை. ஆனால் மேலே பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருந்தது. உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து க்ளீனாகவே இல்லை. அது மட்டும் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆட்டி ஆட்டி கூட்டிகிட்டு போனாங்க. எங்கெல்லாம் ஆழம் இருக்கோ அந்த மாதிரி ஆட்டுறாங்க. நம்மளுக்கு க்ரிப்புக்கு வந்து வெறும் இந்த ராடு மாத்திரம் தான் இருந்தது. அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டா கொஞ்சம் சேஃப் தான். பட் ஆனால் அது ஆட்டும் போது என்ன இருந்தாலும் ஒரு பயம் வரதான் செய்யுது. எங்கள் அப்பா ஹஸ்பண்ட் 2 பேருமே இப்போ சுத்தமாக பயப்படல. எனக்கு வந்து கிளம்பும் போது நிஜமாகவே பயம் இருந்தது. எனக்கு அம்மாவுக்கும் இருந்தது. அவங்கள பார்த்து எனக்கு இன்னும் பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த பயத்தில் ஒரு சிரிப்பு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. பயத்தில் வந்து நான் சிரிச்சுட்டே இருந்தேன். நான் வந்து ஃப்ரண்ட்டில் வேறு உட்காந்துருந்தோம். அந்த ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு அதை போகிறது அப்படியே பார்க்குறது வந்து ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 minutes ரைடுக்கு அப்புறம் உள்ளே கூட்டிடுவாங்க. இதுதான் ஆக்சுவலாக வந்து எண்டு. இங்கே வந்து போயிட்டு திருப்பி வருவாங்க. இங்கே பயங்கர ஆழமாக இருந்தது தண்ணி. அண்ட் பயங்கரமாக ஷேக் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸ்பீட் போட்டு, அதுக்கப்புறம் வந்து மோட்ரு போட்டு, அதுக்கப்புறம் ரோ போட்டு எல்லாமே இருந்துச்சு. போயிட்டு நாங்கள் வந்து ரொம்ப ஒரு 40 minutes ஒரு 50 minutes போல் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 kilometers தான். ஸோ ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மேகி வந்து வீட்டில் தான் விட்டு போனோம். ஸோ அன்றைக்கி வந்து அம்மா வந்த உடனே அப்படியே மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். அவங்க வந்து ரொம்ப பெட்டு. அவங்க நான் இருக்கும் போது என்கிட்ட எப்படி வரானோ அதே மாதிரி எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட தான் போவோம். என்கிட்ட வரவே மாட்டான். சாப்பாடு நான் போட்டால் சாப்பிட மாட்டான், அவங்க போட்டால் தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி எல்லாமே அவங்க பண்ணால் நல்லா பார்த்துப்பான். ஸோ அன்றைக்கி வந்து ஈவினிங்காக போல் இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்கில் கொஞ்சம் நேரம் நடந்துட்டேன். அங்கே வந்து இந்த மாதிரி பூ பூத்திருந்தது. அந்த லைட்டுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஜாதி இருக்குல்ல, ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஸ்மெல்லாம் இருக்காது. அண்ட் இந்த செடி யாருக்காவது தெரியுமா என்னன்னு சொல்லுங்கள். இதுவும் ஒரு குரோட்டன்ஸ் தான். பார்க்க வந்து இந்த அணிலோட வால் மாதிரியே இருந்தது. நான் போய் தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வெறும் காஞ்ச இலை மாதிரி தான் இருந்தது. இப்போ தான் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கதிர் மாதிரி வந்திருக்கு. எங்கள் அம்மா அதில் பூவை எடுத்து கொஞ்சம் வச்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிஜமாகவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். See you all next time. Until then, take care and bye.